වංජා කරන්න එපා. ஏமாற்ற வேண்டாம். வஞ்சா කරන්න එපා. ஏமாற்ற வேண்டாம். பய වෙන්න එපා. பயப்பட வேண்டாம். பய වෙන්න එපා. பயப்பட வேண்டாம். லெஜ்ஜா වෙන්න එපා. வெட்கப்பட வேண்டாம். லெஜ்ஜா වෙන්න එපා. வெட்கப்பட வேண்டாம். பரிசமை යන්න. கவனமாக செல்லுங்க. ஏமனத்தம் கவனமாக போங்க. பரிசமை යන්න. கவனமாக செல்லுங்க. ஏமனத்தம் கவனமாக போங்க. சத்துட்டு வண்ண. மகிழ்ச்சியாக இருங்க. சத்துட்டு வண்ண. மகிழ்ச்சியாக இருங்க. மம சத்துடன் இன்னவா. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மம சத்துடன் இன்னவா. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மට දුකයි. எனக்கு கவலை. ඒක ගැන මට දුකයි. அதை பெட்டி எனக்கு கவலை. ගොඩක් දුකයි. சரியான கவலை. எமனத்த ரொம்ப கவலை. மට දුකයි. எனக்கு கவலை. இக்மன் நொவන්න. பொறுமையாக இருங்க. இக்மன் நொவන්න. பொறுமையாக இருங்க. ආඩම්බර වෙන්න. பெருமைப்படுங்க. ඔයාට දැමල සහ සිංහල කතා කරන්න පුළුවන් කියලා ඔයා ආඩම්බර වෙන්න. உங்களால் தமிழ் சிங்களம் கதைக்க முடியும் என்று நீங்க பெருமைப்படுங்க. ආඩම්බර වෙන්න. பெருமைப்படுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், මේ වීඩියෝවෙන් ප්‍රයෝජනව තියෙනවනම් ලයික් කරන්න. ඔයා තාම මගේ YouTube channel එක subscribe කරලා නැත්නම් subscribe කරලා bell button එක click කරලා තියාගන්න. ඒ වගේම මේ වීඩියෝ ගැන මොකක් කරේ අදහස තියෙනවා නම් ඒකත් පල්ලෙහා comment section එකේ දාගෙන යන්න. ඒක මට ගොඩක් වටිනවා. சூதானம் වෙන්න. தயாராக இருங்க. சூதானம் වෙන්න. தயாராக இருங்க. கருணாவந்த வண்ண. அன்பாக இருங்க. கருணாவந்த வண்ண. அன்பாக இருங்க. தனவத் மினிசா. பணக்காரன். தனவத் மினிசா. பணக்காரன். துப்பத். ஏழை. துப்பத். ஏழை. ஒஹு தக்ஷை. அவன் புத்திசாலி. ஒஹு தக்ஷை. அவன் புத்திசாலி. එමනතන් அவன் திறமைசாலி. திறமைசாலி කියලා කියන්න පුළුවන්. කොහොමද? எப்படி. எப்படி කියන වචන ගොඩක් තැන්වලදී භාවිත වෙනවා. එක්සැම්පල් ටිකක් කියන්න. ඔයා කොහොමද ආවේ? நீங்க எப்படி வந்தீங்க? ඔයා කොහොමද යන්නේ? நீங்க எப்படி போறீங்க? සනීප කොහොමද? எப்படி சுகம். මේ වගේ ගොඩක් තැන්වලදී எப்படி කියන වචන භාවිත වෙනවා. ඒ නිසා எப்படி කියන වචන අමතක කරන්න එපා. විස්තර විවරங்கள். විස්තර விவரங்கள். அமத்தக කරන්න එපා. மறக்க வேண்டாம். அமத்தக කරන්න එපා. மறக்க வேண்டாம்.